श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद Thank you, Mataji. Thank you, Mataji. Hare Krishna. हरे कृष्ण हरे Hare कृष्ण Krishna, Mataji. Pranam, Mataji. Danda Pranam. Hare Krishna, Mataji. हरे कृष्ण प्रणाम हरे कृष्ण प्रणाम हरे कृष्ण माताजी। हरे कृष्ण हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா ஹரி போல். ஹரே கிருஷ்ணா பகவானோட அனுகிரகம் நல்லபடியா நம்ம மார்னிங் பாகவதம் கிளாஸ்ல இன்னைக்கு நம்ம பாக்குறோம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பத்மா மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரி போல். ஓகே நல்லபடியா எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். நல்லபடியா நம்ம பாகவதம் இன்னைக்கு காலையில பாக்குறோம். பகவானோட அனுகிரகம், ஆச்சாரியர்களோட அனுகிரகம், பரம்பரையோட அனுகிரகம், குரு மகாராஜ், அப்புறம் நமஸ்தா பிரபுஜி எல்லாருக்கும் நம்மளோட கிராட்டிடியூடை தெரிவிச்சுப்போம். நான் அவங்க எல்லாரோட கைடன்ஸில் தான், பிளெஸிங்ஸில் தான் நம்ம மிக உயர்ந்த கிரந்தம் பாகவதம் நம்ம பார்க்குறோம், வாசிக்கிறோம். அவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா ஹரி हरे कृष्ण माताजी। வாழ்க வளமுடன்। பிரணாம்ஸ் பிரபுஜி பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரி போல். ஓகே நம்ம நேத்திக்கு 14th ஸ்லோகம் வரைக்கும் பார்த்துருக்குறோம் இல்லைங்களா சித்ரா மாதாஜி? 14 வரைக்கும் பார்த்தாங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 15th ஸ்லோகத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி யாருக்காவது மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணணும்னு விருப்பம் இருக்கா? அவசியம் ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஆஃபர் பண்ணி நான் வாசிக்கிட்டுங்களா? हरे कृष्ण। தெரியும். அவசியம் அவசியம் ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஒரு செகண்ட்। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनं शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति पदान्तिकं वन्दे अहं श्री गुरुः श्री कमलं श्री गुरुन् वैष्णवंश श्री रूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सदेवं सात्वैदं सागदेवं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान सहगण ललिता श्री विशांतां विदांश हे कृष्ण कर्ण सिंधु दीनबंधु जगत्तरे गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते भद्रकांचन गौरांगी राजे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमायि हरिप्रिये पांचकल्पदर्श्य कृपा सिंधुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महवन्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर विशेष नमः। गुरुवे गौर चंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्ताय नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठ भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिनी नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्वशेष शून्यवादी पाश्चात्य देशचारिणी श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நல்லபடியா ஆஃபர் பண்ணியிருக்கோம் மங்களாச்சரண். பாகவதம் நம்ம பார்க்குறோம், அதனால இந்த 2 ஸ்லோகமும் நம்ம ஆஃபர் பண்ணிடலாம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரே நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதே உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஹரே கிருஷ்ணா ஹரி போல். நல்லபடியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். 15th ஸ்லோகம் நம்ம வாசிக்கணும்.
ஆம், எல்லாரும் சேர்ந்தே வாசிச்சிடலாமா? ஹரே கிருஷ்ணா. ச கதாச்சித் சரஸ்வத்யா உபஸ்பிருஷ்ய ஜலம் சுச்சிः விவிக்த ஏக ஆசீன உதிதேரவிமண்டலே. சக்கர பதம் பதம் கதாலி வைரேஸ்வர சரஸ்வதி மண்டலே. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. ஒருமுறை வியாசதேவர் சூரிய உதயத்தின் போது சரஸ்வதி நதியில் தமது சந்தியாவந்தனத்தை முடித்துவிட்டு மனதை ஒருமுகப்படுத்துவதற்காக தனிமையாக அமர்ந்தார் அப்படின்றத நம்ம இதுல மொழிபெயர்ப்புல பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல வியாசரோட அவங்க எப்படி யாருக்கு பிறந்தாங்க, எந்த காலத்துல பிறந்தாங்க அப்படின்றத அப்பியர் ஆனாங்க, பிறந்தாங்கன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா சக்தி ஆவேஷ அவதாரம், அவங்க எப்படி அப்பியர் ஆனாங்க அப்படின்றத நம்ம முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்துருப்போம் இல்லைங்களா? பராசர முனிவருக்கும் சத்தியவதிக்கும் பிறந்தாரு. அந்த சந்தியா காலத்துல பிறந்தாரு. 3வது யுகத்துல அந்த சந்தியா காலத்துல வியாசதேவர், அதுக்கு பேர் சந்தியா காலம். அதாவது பகலும் இரவும் அந்த சேரக்கூடிய நேரத்துல அவர் பிறந்தார். அதாவது துவாபர யுகமும் கலியுகமும் அந்த நேரம் சந்தியா. அந்த ஏன்னா சத்தியுகம் திரேதாயுகம் சேரும்போது ஒரு சந்தியா வரும், அதுக்கப்புறம் திரேதாயுகம் சேரும்போது ஒரு சந்தியா வரும், அதுக்கப்புறம் துவாபரம் கலியுகம் சேரும்போது ஒரு சந்தியா வரும். அந்த 3வது சந்தியா இந்த சதுர்வியூகத்துல, சதுர்வியூகம் இந்த 4 யுகம் சுழற்சியில அந்த 3வது சந்தியாவில் இவங்க பராசர முனிக்கும் சத்தியவதி அவங்களுக்கும் மகனை வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. பார்க்குறோம் சக்தி ஆவேஷ அவதாரம். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இப்பயும் வந்து இவங்க வந்து பத்ரிகாசிரமத்தில் இவங்களோட குகை இருக்கு, வியாச குகை இருக்கு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவங்க இப்போ என்னன்னா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாரதர் வராங்க, நாரத முனி வராங்க, அவங்க கிட்ட அவங்களுக்கு அந்த அதிருப்தி இருக்கு இல்லையா? எல்லாமே எழுதியாச்சு, வேதத்தை தொகுத்தாச்சு. ஏன்னா வேதம்லாம் ஒன்றா தான் இருந்தது, ஆனால் கலியுகத்தோட அந்த நேச்சர்னால மந்த புத்தி, அதுக்கப்புறம் வந்து ஆயுள் கம்மி, அன்லக்கியாக இருக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் 1.1.10 நம்ம நிறையா பார்ப்போம். அது அந்த மாதிரி விஷயங்கள்னால நம்மளால வேதத்தை முழுமையாக நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது அப்படின்றனால அது என்ன பண்ணுறாங்க, தொகுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வேதாந்தம் கொடுக்குறாங்க, உபனிஷத்துக்கள் கொடுக்குறாங்க, புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் முடிச்சாச்சு. அப்புறமும் அதிருப்தியோடு இருக்காங்க. அப்போ தான் நாரதர் வந்து நான் கைட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதுதான் பேக்ரவுண்ட் ஸ்டோரி. சரிங்களா? இந்த பாஸ்ட் டென்ஸில். அப்போது வியாசர் வந்து சூரிய உதயத்தின் போது சந்தியாவந்தனம் அதை வந்து பண்ணுறாங்க சரஸ்வதி நதியில். அந்த நதி கரையில் தான் அவங்களோட குகை உண்டு. ஒருமுகப்படுத்துகிறாங்க மனதை அப்படின்றத பார்க்குறோம். சரஸ்வதி நதி இமயமலையில் உள்ள பத்ரிகாசிரம் என்ற இடத்தில் ஓடுகிறது. அதுக்கப்புறம் தான் சரஸ்வதி நதி வியாசர் குகை தாண்டி அந்த தான் இதில் போயிட்டு எல்லார போயிடும் அப்படின்வாங்க. அதுக்கு ஒரு பாஸ் டைம் உண்டு. ஏன்னா அந்த நதியோட சலசலப்பு வந்து இவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளார போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு பாஸ் டைம் உண்டு. எனவே இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள இடம் பத்ரிகாசிரமத்தில் உள்ள சம்யா பிராசம் என்ற இடமாகும். இதுதான் சில வியாசதேவரின் வசிப்பிடமாகும். இந்த இடத்துல போனால் இப்பயுமே நம்மளால வியாச குகையை பார்க்க முடியும் அப்படின்னும் யாத்ரா போகிறவங்க நல்லபடியாக நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் நான் போனதில்லை இன்னும். ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் வாசிக்கணுமா? பராவரக்ய சருச்சி காலேனாவ்யக்த ரம்ஹசா யுக தர்ம வியதிகரம் பிராப்தம் புவி யுகே யுகே. வராவரா ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. மாமுனிவரான வியாசர் யுக கடமைகளின் முரண்பாடுகளை கண்டார். வெவ்வேறு யுகங்களில் நிகழும் இது காலப்போக்கில் கண்ணுக்கு புலப்படாத சக்திகளால் பூமியில் நிகழ்கிறது. அவங்களால வந்து இனிமே என்ன நடக்க போகுது இதெல்லாம் வந்து நல்லபடியாக அவங்களால பார்க்க முடியுது. ஏன்னா அவங்களாம்
பகவான் சக்தி அவசிய அவதாரம் வியாசர். இன்னொன்று எப்பயுமே இந்த மாதிரி சேஜஸ்லாம் என்ன செய்ய முடியும்னா அவங்களால இனி நடக்க போகிற விஷயம்லாம் என்னென்ன அப்படின்றத அவங்களால பார்க்க முடியும். சரிங்களா? நமக்கு அந்த இது இருக்காது. ஏன்னா நமக்கு இன்னும் அந்த பியூரிஃபிகேஷன்லாம் கிடையாது. அந்த தபஸ் அதெல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் நமக்கு அந்த மாதிரி பிராப்தம் அதெல்லாம் விட நம்ம வந்து கிருஷ்ண பக்தி அப்படின்றது தான் நம்மளுக்கு ரொம்ப உயர்ந்தது. பட் இருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்கள்லாமும் பார்க்க முடியும். இவங்களாம் சேஜஸ். ஏன்னா இவங்களோட எப்பயுமே நம்ம சேஜஸ்னாலே என்ன நம்ம வந்துட்டு பார்க்குறோம் அப்படின்னா, உலக நன்மைக்காகவே வாழறவங்க. இல்லைங்களா? நைமிஷாரண்யத்துல வந்து 1000 ஆண்டுகளா இது என்ன பண்றாங்க அவங்கலாம்? அ யஜ்ஞம் பண்ணணும் அப்படின்னு தான் வந்திருக்காங்க. இல்லைங்களா? அது எதுக்காக அப்படின்னா, பர்சனல் நமக்கு நல்லது நடக்கணும். அதாவது அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கணுமான்னா இல்ல. வரப்போறது கலியுகம். அதனால வந்துட்டு அ என்ன பண்றாங்க அவங்கலாம்? யாகம் பண்றாங்க அப்படின்றத நம்ப பார்க்குறோம். பாகவதம் ஸ்டார்ட்டிங் அப்படிதான் வருது. இல்லைங்களா? நைமிஷாரண்யத்துல சௌனக ரிஷியோட தலைமையில யாகங்கள் பண்றாங்க. அப்ப சுத கோஸ்வாமி அங்க வராங்க. அப்ப அவங்க வந்து பாகவதம் அவங்க கிட்ட கேட்குறாங்கன்றத பார்க்குறோம். ஸோ அப்ப சேஜஸோட அந்த உயர்ந்த நிலை என்ன? அவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, தனக்காக அப்படின்றத வாழ மாட்டாங்க. எல்லாருக்காகவும் அப்படின்ற அந்த ஒரு பொது நலன் இருக்கும். ஸோ அந்த வகையில அவங்ககிட்ட நெறைய குவாலிட்டீஸ்லாம் இருக்கும். இல்லைங்களா? ஸோ இப்ப என்னன்னா வியாசர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இனி வர இந்த கலியுகத்துல என்னென்ன சிரமங்கள்லாம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் அவங்களால பார்க்க முடியுது. சரிங்களா? வியாசதேவரை போன்ற பெரும் முனிவர்கள் முக்தி பெற்ற ஆத்மாக்கள் ஆவர். லிபரேட்டட் சோல்ஸ். ஆகவே கடந்த மற்றும் எதிர்கால காலங்களில் அவர்களால் தெளிவாக காண முடியும். இவ்வாறாக கலியுகத்தின் எதிர்கால முரண்பாடுகளை அவரால் காண முடிந்தது. இப்ப வந்து வரப்போற யுகம் வந்து அவ்வளவு தர்மத்துல தழைச்சி இருக்காது. நெறைய சிரமங்கள் உண்டு இதுல. அப்படின்றத அவங்களால பார்க்க முடியுது. சரிங்களா? அந்த என்னென்ன சிரமன்றத நம்ம 1.1.10ல பார்க்குறோம். ஆயுள் கம்மி, மந்த புத்தியா இருக்கும். ஆ ரொம்ப லக்கியா இருக்க மாட்டோம். அதாவது வேதம், ம் பக்தி பண்ணணும். ஆ பகவான் யாரு? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த மாரி ஒரு ஹியூமன் லைஃப்ப சரியா நம்ம வாழ மாட்டோம். சரிங்களா? அந்த அளவு அன்லக்கி. நம்பலாம். அதுக்கப்புறம் வந்து எப்பயுமே அஜிடேட்டடா இருப்போம். மனசு வந்து ஒரு ஸ்திரத்திலே இருக்காது. சரிங்களா? இதெல்லாம் அப்புறம் மிஸ்கைட் ஆயிடுவோம். ஈஸியா நம்ம வந்துட்டு யாராவது நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்க. இத ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா, போய் போய் அத போய் ஃபாலோ பண்ணிடுவோம். இல்லைங்களா? இப்ப நெறைய அதுதான் நடக்குது. நம்மள சுத்தி அதுதான் நெறைய பார்க்குறோம். எத்தனை பேர் பானஃபைட் பரம்பராவுக்கு வராங்க? இல்ல. அத தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு தெரியாது. ஓ! நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேறணும். அதுக்கு நமக்கு வந்து குரு வேணும். அதுவும் பானஃபைட் பரம்பரால தான் வேணும். அந்த விஷயம்லாம் எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு நம்மள சுத்தி யாரோ ஏதோ ஒண்ணு கைட் பண்ணுவாங்க. அதுல போய் ஈஸியா சேர்ந்துப்பாங்க. அதுல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாங்க. நெறைய பார்க்குறோம். அதுதான் வந்துட்டு ஈஸியா மிஸ்கைட் ஆயிடுறது அப்படின்றது. சரிங்களா? ஸோ அந்த மாரியான விஷயங்கள்லாம் அ நெறைய இருக்கு. இந்த கலியுகத்துல. ஸோ அததான் அவங்க வந்து பார்க்க முடியுது அவங்களால அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த அறியாமை நிறைந்ததானே இந்த யுகத்தில் இது எல்லாமே அறியாமை தான் காரணம். இல்லைங்களா? பொதுமக்கள் முன்னேற்றத்திற்காக ஒரு வாழ்வை நடத்துவதற்குரிய ஏற்பாட்டை அவர் செய்தார். அப்ப என்ன பண்றாங்க? சேஜஸ் எப்பயுமே இப்படிதான் இருப்பாங்க. எல்லாரும் அதாவது அ அ உலகத்துல உள்ள எல்லாரும் சரியான முறையில நல்லா வாழணும், நல்லா இருக்கணும் பக்தியில. அதாவது மெட்டீரியலா இல்ல. பக்தியில. அவங்க ஹியூமன் லைஃப்ப சரியான முறையில வாழணும். அப்படின்றதுல அவங்களும் ரொம்ப நம்பலாம் நம்ம நினைப்போம்ல நம்ம பிள்ளைங்கலாம் நல்லபடியா லைஃப்ல வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து பண்றோம்ல. ஆனா இவங்க வந்து உலகத்துக்காக, உலக நன்மைக்காகவே அவங்கலாம் அந்த மாரி இருப்பாங்க. சரிங்களா? அப்போ அதுக்கான ஏற்பாட்ட அவங்க வந்து செய்றாங்க. யாரு? வியாசர். இப்ப வந்து அவங்க வந்து அப்பியர் ஆயிட்டாங்க. மெடிடேட் பண்றாங்க. சரஸ்வதி நதிக்கரையில அவங்களோட பத்ரிகாசிரமத்தில இருக்கிற அ சரஸ்வதி நதிக்கரையில இருக்கிற அந்த குடில்ல. அ அப்ப அவங்களுக்கு தெரியுது. மெடிடேட் பண்ணும்போது இது இதெல்லாம் இருக்கு. வரப்போற யுகத்துல அப்படின்னு. பொதுவாக இக்கலியுக மக்கள் நிலையற்ற பௌதீகத்தில் அளவுக்கு அதிகமாக ஆர்வம் கொண்டுள்ளனர். அததான் நம்ம இப்ப பார்க்குறோம். நிலையில்லாத விஷயத்துல சரீரம் நிலையற்றது, சரீரம் சார்ந்த விஷயங்கள் நிலையற்றது. ஆனா அதுல ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறது. அததான் நம்ம பார்க்குறோம். இல்லைங்களா? இத வந்து வியாசர் அப்பயே பார்க்குறாங்க. அறியாமையின் காரணத்தால் ஆத்மான்ற உணர்வு இல்லாம சரீரம் அதுதான் முக்கியம். அதுக்கு விஷயமான எல்லாத்தையும் நம்ம நல்லா செஞ்சுக்கணும் அப்படின்றதுல இருக்காங்க இல்லையா? அப்ப வாழ்வின் மதிப்பை உணர்ந்து
அவங்க என்ன பண்ணா வாழ்வோட மதிப்பு, ஹியூமன் லைஃப் ரொம்ப ரேரு இல்லைங்களா? அந்த ஹியூமன் லைஃபோட மதிப்பை அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஆத்ம ஞானம் பெற அவர்களால் முடியவில்லை. இப்ப கலியுகத்துல. அப்ப அதெல்லாம் செய்யணும். அவங்க வந்து உணரணும். நல்லபடியா ஆத்ம ஞானம் பெறணும். அதுக்கு என்ன வேணும்? அப்படின்றத தான் அவங்க வந்து யோசிச்சு வேதங்கள்லாம் தொகுக்க போறாங்க. இனி வர ஸ்லோகங்கள் அதான் பார்ப்போம். வேதங்கள தொகுப்பாங்க. அதுக்கப்புறம் அத அவங்களுடைய சிஷ்யர்களுக்கு குடுப்பாங்க. ஒவ்வொரு வேதத்தையும் ஒரு ஒரு சிஷ்யர்களுக்கெல்லாம் குடுப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, இனி வர யுகத்துல உள்ள கலியுகத்துல வர மக்கள்லாம் வந்து அறியாமையில இருப்பாங்க. பௌதீகத்துல தான் ரொம்ப ஆர்வத்தோட இருப்பாங்க. வாழ்வோட மதிப்பு, ஹியூமன் லைஃபோட அந்த வேல்யூ தெரியாம இருப்பாங்க. அதனால அவங்களால ஆத்ம ஞானம் இல்லாம இருக்காங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் அவங்க வந்து அதுலேருந்து வெளியில வரணும். அப்படின்ற ஒரு நிலையில அவங்களோட இனிமே வர அ ஸ்லோகங்கள நம்ம பார்ப்போம். வேதங்கள்லாம் தொகுக்கிறது அதெல்லாம். இப்போதைக்கு அவங்க வந்து இத வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க, ரியலைஸ் பண்றாங்க அந்த மெடிடேஷன்ல அப்படின்றத பார்க்குறோம். இப்ப அடுத்து 17 அண்ட் 18 ஸ்லோகம். பௌதிகானாं च भावानां शक्तिह्रासं च तत्कृतम् अस्त्रततानां निःसत्त्वान् दुर्मेतान् ह्रसि தாயுஷः. இன்னொரு ஸ்லோகமும் இருக்கு இதுல. துர்பகாம்ச ஜனான் வீக்ஷ்ய முனிர்திவ்யேன சக்ஷுஷா சர்வவர்ணாஸ்ரமானாம் யத் த்யௌஹிதம் அமோக திருக். ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. வாசிக்க விருப்பப்படுறீங்களா ஸ்லோகம் எல்லாரும்? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பௌதிகானாம் முனிர்திவ்யேன சக்ஷுஷா ஜனம் விஷ்ய முனிர்திவ்யேன சசுஷா சர்வவர்ணாஸ்ரமானாம் இதம் மோகத்ருத். ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் மொழிபெயர்ப்பு வாசிக்குவா மாதாஜி. விஜயகுமாரி. கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். யுகத்தின் தூண்டுதலால் பௌதீகமான அனைத்தும் சீரழியப் போவதை பூரண ஞானம் கொண்ட அந்த மாமுனிவரால் அவரது ஞான கண்களை கொண்டு காண முடிந்தது. பொதுவாக மக்களுடைய ஆயுள் குறைந்து விடுவதுடன் நற்குணத்தின் பற்றாக்குறையால் அவர்கள் பொறுமை இழந்தவர்களாகவும் இருப்பார்கள் என்பதையும் கூட அவரால் காண முடிந்தது. இவ்வாறாக எல்லா வர்ணங்களிலும் ஆசிரமங்களிலும் உள்ள எல்லோருடைய நன்மைக்காகவும் அவர் ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபட்டார். குருளுரை வாசிப்பா மாதாஜி. இப்போ ஃபர்ஸ்ட் மொழிபெயர்ப்பு முடிச்சுட்டு வாசிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப யுகத்தின் தூண்டுதலால் இந்த யுகத்தோட நேச்சர் என்னன்னா, நம்ம வந்து பௌதீகத்துல ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறது, அனர்த்தங்களோட இருக்கிறது, பொறுமை இல்லாம இருக்கிறது, சரிங்களா? இது மாதிரி அப்புறம் எல்லாத்துலயும் டீக்ரடேஷன் தான். அதுதான் இதெல்லாம் தான் இந்த யுகத்தோட அம்சமா நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்குறோம் இல்லைங்களா? அப்ப யுகத்தின் தூண்டுதலால் இப்ப சத்தியுகத்தெல்லாம் பார்த்தோம்னா எப்படி இருப்போம்? நம்ம வந்துட்டு அந்த தர்ம சிந்தனை அதிகமா ஹியூமன் லைஃப்பை வேல்யூ பண்ற மாதிரி பக்தியில சிறப்பா இந்த மாதிரிலாம் இருப்போம் இல்லைங்களா? ஆனா இந்த கலியுகத்துல எப்படி அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அகங்காரம் அப்புறம் வந்துட்டு பௌதிகத்துல ரொம்ப ஆர்வம் இதெல்லாம் இந்த யுகத்தோட தூண்டுதல், சரிங்களா? அதுல அனைத்தும் சீரழிய போவதை பூர்ண ஞானம் கொண்ட அந்த மாமுனிவரால் நல்ல அந்த லிபரேட்டட் சோல் இல்லைங்களா? அவங்களால இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்க முடியுது. அவரது ஞானக்கண்ணை கொண்டு காண முடிந்தது. பொதுவாக மக்களோட ஆயுள் குறைந்து விடுவதன் அதாவது குறையுது. சத்தியுகத்துல 1,00,000, திரேதாயுகத்துல 10,000, துவாபர யுகத்துல 1,000, கலியுகத்துல 100. அதுவே முழுசா இல்லைங்களா? ஸோ அதையும் நம்ம பார்க்க முடியுது. ஆயுளும் குறைஞ்சிக்கிட்டே வருது. நற்குணங்களும் இருக்காது. நிறைய அனர்த்தங்கள் தான் அதிகமா இருக்கும். இந்த காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இந்த அனர்த்தங்கள் தான் அதிகமா இருக்கும் இல்லையா? அதனால எப்படி இருப்பாங்க? பொறுமையும் இருக்காது, சரிங்களா? விஷயங்கள்ல எப்பயும் ஆன்சைட்டியோட இருக்கிறது இதெல்லாம் வந்து அவங்களால பார்க்க முடியுது. ஏன்னா இதெல்லாம் என்னன்னா நம்மளால பக்தியில சிறப்பா வர்றதுக்கு இந்த விஷயங்களை நம்மள கொண்டு போகாது இல்லைங்களா? அனர்த்தங்கள்
நம்ம பக்தியிலே முன்னேறணும்னா என்ன நம்ம பார்க்குறோம்? ஸ்ரத்தா சாது சங்க பஜனை கிரியா அனர்த்த நிவர்த்தி அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று உண்டு இல்லைங்களா? ஏன்னா பக்தி அப்படின்றது குணத்துலேருந்து வர்றது. குணம் வந்துட்டு ரொம்ப தூய்மையா இருக்கும்போது தான் பக்தின்ற செடி அதில் நல்லபடியாக வளரும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் இந்த யுகத்தில் எப்படி இருக்குன்னா, அந்த நற்குணங்கள் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு பொறுமை இழந்தவர்களாக நம்மளாம் இருக்கிறோம். அது நம்மளாலே பார்க்க முடியுது இல்லைங்களா? என்னாலாம் அது நல்லா உணர முடியுது. ஏன்னா அப்படிதான் இருக்கு என்பதை கூட அவரால் காண முடிந்தது. இவ்வாறாக எல்லா வர்ணங்களும் ஆசிரமங்களிலும் சரிங்களா? வர்ணாசிரமம் வந்து 4 பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ரர்கள், அதுக்கப்புறம் பிரம்மச்சரிய, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சன்னியாசி. இவ்வாறாக எல்லா வர்ணங்களிலும் ஆசிரமங்களிலும் உள்ள எல்லோருடைய நன்மைக்காகவும் அவர் ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபட்டுள்ளார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம் சரிங்களா? எல்லாரோட நன்மைக்காக அவங்க இப்ப மெடிடேட் பண்றாங்க. அடுத்து என்ன செய்யறது? இந்த மாதிரிலாம் ஒரு விஷயத்தோட கலியுகம் இருக்கு. இதுல மக்களுக்கு என்ன நன்மை நம்ம செய்யலாம் அப்படின்றத அவங்க யோசிக்கிறாங்கன்றத பார்க்குறோம். அந்த மெடிடேஷன்ல அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. பொருளுரை வாசிக்கிறீங்களா மாதாஜி? மாதாஜி, கண்ணுக்கு புலப்படாத காலத்தின் சக்திகள் மிகவும் வலிமை வாய்ந்தவை ஆகும். ஆகவே காலப்போக்கில் அவை எல்லா ஜடப்பொருட்களையும் மறைந்து போகச் செய்கின்றன. 4 யுகங்களை கொண்ட யுக சக்கரத்தில் கடைசியாக வரும் கலியுகத்தில் காலத்தின் சக்தியினால் எல்லா ஜடப்பொருட்களின் சக்தியும் சீரழிந்து விடுகின்றது. கலியுகத்தில் பொதுவாக மக்களுடைய ஆயுளும் ஞாபக சக்தியும் பெருமளவு குறைந்து போகின்றன. ஜடத்தின் செயலிலும் கூட அதிக தூண்டுதல் இல்லை. மற்ற யுகங்களில் நிலம், உணவு தானியங்களை உற்பத்தி செய்த அளவுக்கு இப்போது செய்வதில்லை. பசு முன்பு அதிகமான பாலை கொடுத்தது போல் இப்போது கொடுப்பதில்லை. காய்கறிகள் மற்றும் பழங்களின் உற்பத்தியும் முன்பை விட குறைவாகவே உள்ளன. இதன் விளைவாக மனிதர்கள் மற்றும் மிருகங்கள் ஆகிய எல்லா ஜீவராசிகளுக்கும் சுவையான இந்த பக்கம் இங்க இருக்கு இப்போது கிடைப்பதில்லை. வாழ்வுக்கு தேவையான பல பொருட்கள் கிடைக்காததால் இயற்கையாகவே ஆயுள் குறைந்து விடுகிறது. ஞாபக சக்தி குறைந்து போகிறது. புத்தியும் குறைவாகவே இருக்கிறது. மக்களுக்கு இடையில் உள்ள கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களும் கபடம் நிறைந்தவையாகவே உள்ளன. வியாசதேவரால் தமது ஞான கண்களை கொண்டு இதை காண முடிந்தது. ஜோதிடரால் ஒருவனின் எதிர்கால விதியை காண முடிவதைப் போல் அல்லது வானசாஸ்திரியால் சந்திர சூரிய கிரகணங்களை முன்னதாகவே கூற முடிவதைப் போல் சாஸ்திரங்களின் வாயிலாக காணும் முக்தி பெற்ற ஆத்மாக்களும் மனித குலத்தின் எதிர்காலத்தை முன்னதாகவே அறிவிக்க முடியும். கூர்மையான ஆன்மீக கண்களை பெற்றிருப்பதால் அவர்களால் இதை காண முடிகிறது. இயல்பாகவே பகவத் பக்தர்களாக உள்ள இத்தகைய ஆன்மீகிகள் அனைவரும் பொதுநலத் தொண்டு செய்வதில் எப்பொழுதும் ஆர்வம் கொண்டுள்ளனர். அவர்களே பொதுமக்களின் உண்மையான நண்பர்கள் ஆவர். 5 நிமிடங்களுக்கு பிறகு நடக்கப் போவதை காண முடியாதவர்களான தகுதியற்ற சமூக தலைவர்கள் அல்ல. இந்த யுகத்தில் பொதுமக்கள் மற்றும் தலைவர்கள் துரதிர்ஷ்டம் கொண்டவர்களும் ஆன்மீக அறிவில் நம்பிக்கை அற்றவர்களும் கலியுகத்தினால் வசீகரிக்கப்படாதவர்களுமாக உள்ளனர். பல்வேறு கலியுகத்தினால் வசீகரிக்கப்பட்ட பல்வேறு நோய்களால் அவர்கள் எப்பொழுதும் தொந்தரவுக்கு ஆளாகின்றனர். உதாரணமாக இந்த யுகத்தில் பல காச நோயாளிகளும் காசநோய் மருத்துவமனைகளும் உள்ளன. ஆனால் முற்காலத்தில் காலம் இதுபோல் பாதகமாக இல்லாததால் இந்நிலை ஏற்படவில்லை. இந்த யுகத்தில் உள்ள துரதிர்ஷ்டம் வாய்ந்தவர்கள் ஆன்மீகங்களை வரவேற்பதில் எப்பொழுதும் தயக்கம் காட்டுகின்றனர். இந்த ஆன்மீகிகள் சில வியாசதேவரின் பிரதிநிதிகளாகவும் சுயநல மற்ற தொண்டர்களாகவும் உள்ளனர். வாழ்வின் எல்லா நிலைகளிலும் உள்ள அனைவருக்கும் உதவக்கூடிய ஒரு திட்டத்தை வகுப்பதில் இவர்கள் சுறுசுறுப்பாக உள்ளனர். வியாசர், நாரதர், மத்வர், சைத்தன்யர், ரூபகோஸ்வாமி மற்றும் சரஸ்வதி தாக்கூர் முதலானவர்களின் குறிக்கோளை பிரதிநிதிக்கும் ஆன்மீகவாதிகளே மிகச்சிறந்த பொதுநலவாதிகள் ஆவர். அவர்கள் அனைவரும் ஒரே எண்ணம் கொண்டவர்கள் ஆவர். அவர்கள் வேறுபட்ட நபர்களாக இருப்பினும் அவர்களது நோக்கம் ஒன்றே ஆகும். அது ஆத்மாக்களை விடுவித்து அவர்களை பகவானுடைய உலகிற்கு அழைத்து செல்வதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவ்வளவு அழகா ஏதோ இந்த விஷயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லைங்களா? அந்த பரம்பரை
வியாசர், நாரதர், அதாவது பிரம்மா, அப்படியே அந்த பரம்பரை மத்வர், சைத்தன்யர், இவங்க எல்லாம் வேற வேற அப்படின்னு தெரிஞ்சாலும் அவங்களோட அந்த இன்டென்ஷன் வந்து ஒன்று தான் அப்படின்றது. அதுவும் வந்து என்ன இன்டென்ஷன் அப்படின்னா, எல்லா ஆத்மாக்களையும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில கொண்டு வந்து, கஷ்டங்கள்லேருந்து வெளியில கொண்டு வந்து பக்தி பண்ணி பகவானை அடைய வைக்கணும் அப்படின்றது தான். அந்த இவங்க எல்லாரும் வேற வேற நம்ம பரம்பரையில வர ஆச்சாரியர்கள். ஆனா எல்லாரோட இன்டென்ஷனும் என்ன அப்படின்னா, பகவான்கிட்ட நம்மள பக்தி பண்ணி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது. எவ்வளவு இல்லைங்களா? நம்ம பொதுவா நம்ம என்ன ஆசைப்படுவோம்? நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நம்பகமான ஒருத்தவங்க நம்மளுக்கு வாழ்க்கையில இருக்கணும். நம்மகிட்ட ரொம்ப கேரிங்கா இருக்கணும். நம்மகிட்ட ரொம்ப அன்பா இருக்கணும். இல்லைங்களா? அதுதான் நம்ம எல்லாரோட ஒரு விருப்பமாவும் இருக்கும். இல்லைங்களா? அது மாரி நம்மளும் இருக்கணும்னு நினைப்போம். நம்மளோட அன்பையும் அங்கீகரிக்கணும். நம்ம கேரிங்கா இருக்கிறதையும் அங்கீகரிக்கணும்னு நினைப்போம். ஸோ இதுதான் ஒரு பேசிக்கா நம்ம வந்து வாழ்க்கையில ஆசைப்படுற ஒரு விஷயமா இருக்கும். அப்ப நமக்கு அது எவ்வளவு நல்லபடியா கிடைச்சிருக்கு இல்லைங்களா? ஏன்னா இந்த பரம்பரையில இவ்ளோ ஆச்சாரியர்கள் எல்லாரும் நமக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, பகவான் சைத்தன்யர், கிருஷ்ணாவோட அவதாரமே, எல்லாரும் என்ன பண்றாங்க, நம்ம நல்லபடியா, ரொம்ப கேரிங்கா, இந்த பிறப்பிறப்பு சுழற்சிலாம் உனக்கு வேண்டாம். பக்தி பண்ணு. பகவான போய் அடையணும் நம்ப. அதுதான் நமக்கு பிரையாரிட்டி அப்படின்றத சொல்றாங்க. அந்த வகையில நம்ம வந்துட்டு அத நல்லபடியா எடுத்துக்கணும். அப்புறம் கலியுகத்தோட நேச்சர் வந்து இங்க சொல்றாங்க. அ அத நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த பற்றாக்குறை, அப்புறம் வந்து நற்குணங்கள் மட்டும் இல்ல. எல்லா விஷயத்துலயுமே பற்றாக்குறை தான். அதனால தான் அந்த ஆங்சைட்டி. எப்ப பார்த்தாலும் நமக்கு வேணுங்கிறத சேகரிச்சு வச்சுக்கணும், தக்க வச்சுக்கணும். நம்ம கரெக்ட்டா எல்லாத்துலயும் நிறைய கரெக்ட்டா இருக்கணும். எல்லாத்துலயும் வந்துட்டு ம் சிறப்பா இருக்கணும். அந்த மாரி விஷயம்லாம் அந்த ஆங்சைட்டி ஏன் வருது அப்டின்னா, பற்றாக்குறை ஒரு காரணம். ஏன்னா இந்த யுகத்தோட நேச்சர் நற்குணத்திலயும் அந்த பற்றாக்குறை இருக்கும். அதே மாரி நமக்கு கிடைக்கிற அந்த வஸ்துக்கள்லயும் இருக்கும். இல்லைங்களா? இந்த இது ம் பிரான் சைத்தன்ய பிரபு இந்த ஸ்லோகங்கள்லாம் எடுக்கும்போது கூட சொல்லியிருக்காங்க. ஈவன் நம்மளாலயே அத ரியலைஸ் பண்ண முடியும். நம்ப வந்து அ பிறந்தப்ப, அந்த சின்ன பிள்ளையில இருந்தப்ப, பாலு, இந்த அரிசி, காய்கறி, நம்ப வாழ்க்கையிலே பார்க்க முடியும். இல்லைங்களா? அப்பல்லாம் இருந்த விலையும் சரி, அப்பல்லாம் இருந்த பொருளோட தரமும் சரி, இப்ப இருக்கா? அப்டின்னா இல்ல. இல்லைங்களா? டிகிரேட் ஆகுது. அதேமாரி அப்ப இருந்த ஒரு ஆரோக்கியம் இப்ப இருக்கா? அப்டின்னா இல்ல. அதுவும் நல்ல டிகிரேட் ஆகுறது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இல்லைங்களா? நம்ம நெனைக்கிறோம், நம்ம வசதி வாய்ப்போட இருக்கோம். எல்லாமே கரெக்ட்டா இருக்கு. ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கோம். எல்லாத்துக்கும் மிஷின்லாம் இருக்கு. மெட்டீரியலா வந்துட்டு நல்ல ஆப்புலன்ட்டோட இருக்கோம். நல்ல முன்னேற்றமா இருக்குன்னு. ஆனா உணவுல அதோட ருசி போகுது. அதோட சத்து குறையுது. அ அதுக்கப்புறம் அந்த அந்த குவாலிட்டி அப்படின்றது இல்லாம இருக்கு. இல்லைங்களா? அப்ப அதனால என்ன ஆகுது நமக்கு? அந்த ஆயில் குறையறது, அப்புறம் இந்த மெமரி லாஸ் ஆகுறது, இந்த மாரி நெறைய விஷயங்கள் நமக்கு தாக்கங்கள குடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இத நம்பளே உணர முடியும். இல்லைங்களா? அப்போ இது கலியுகத்துல இப்ப ஆரம்பத்துல தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனா இந்த சந்தியாவுல தான் இருக்கும். இல்லைங்களா? இனிமே இன்னும் எவ்வளோ வருஷம் இருக்கு? 4,32 இயர்ஸ்ல வெறும் 5,000 பிளஸ் தான் கிராஸ் பண்ணியிருக்கோம். அப்போ கலியுகம் எண்டுல எவ்ளோ டிகிரேட் ஆகும்? இப்பயே நம்ப வாழ்க்கையிலயே நம்மளால அது வந்து உணர முடியுது. முன்னாடி நம்ப சின்ன பிள்ளையில இருந்த மாரி குவாலிட்டியோ, இல்லன்னா வந்துட்டு விஷயங்களோ இப்ப இல்ல. அந்த நற்குணமோ இப்ப இல்ல. இனி வர காலங்கள்ல இன்னும் ரொம்ப டிகிரேட் ஆகும். அப்போ யோசிக்கவே முடியாது கலியுக கடைசியில எப்படி இருக்கும் அப்படின்றத. இல்லைங்களா? அ ஸோ அதனால நம்ம வந்து இவங்க எல்லாரோட கைடன்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஹியூமன் லைஃப்ப வேல்யூ பண்ணி நம்ம பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையணும். அதுக்கு நம்மளுக்கு பரிபூர்ணமா எல்லா சம்பத்தும் கிடைச்சிருக்கு. பானபைட் பரம்பரா, குரு, ஆச்சாரியர்கள் எல்லாம் கிடைச்சிருக்காங்க. மந்திரம், அ கிரந்தங்கள் இதான் நம்மளுக்கு வாழ்க்கையில சொத்து. சரிங்களா? இதெல்லாம் நம்ம நல்லபடியா ஸ்வீகரிச்சு பக்தி பண்ணி பகவானை நம்ம அடைவோம். சரிங்களா? அதுக்கும் பகவான், ஆச்சாரியர்கள் பரம்பரை நம்மளுக்கு பரிபூர்ணமா அனுகிரகம் பண்ணட்டும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்பஸ்ய கிருபா சிந்தூபயேவ ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव श्रील प्रभात की जय। हरे